ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கவிரா சேனல்லேருந்து கவிதா பேசுகிறேன். இது வரைக்கும் என்னோடய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காத பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் காடையை எப்படி வளர்க்குறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு சப்ஸ்கிரைபர் கமெண்டில் கேட்டிருந்தார், காடை வளர்ப்பு முறையை தெரிஞ்சுக்கணும் சிஸ்டர்னு. அதுக்காக தான் இந்த வீடியோவை மேக் பண்ணுறேன். காடை வளர்க்குறதுல வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டு ப்ரூடிங் மெத்தடு தான். அந்த ப்ரூடிங் வந்து நம்ம கரெக்டாக பண்ணாலே சிக்ஸை வந்து நல்லா சேவ் பண்ணிடலாம். அந்த 1 to 7 டேஸ் ப்ரூடிங்கில் தான் வந்து நிறைய சிக்ஸ் டெத் ஆகிடும். நான் ஆல்ரெடி ப்ரூடிங் எப்படி பண்ணுறது அப்படின்றது வீடியோ போட்டிருக்கேன், காடை வளர்ப்பு முறை பார்ட் 1ன்னு. நீங்கள் ப்ரூடிங் மெத்தடை தெரிஞ்சுக்கணுன்னா நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. நம்ம அந்த 7 டேஸ்க்கு அப்புறம் ப்ரூடிங் முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி காடையை வந்து நம்ம வளர்க்கணும் அப்படின்றத மட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து செகண்ட் டே சிக்ஸு. நேற்று தான் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். எவ்வளோ ஆக்டிவாக இருக்குது பாருங்கள். காடை வந்து எப்பயுமே வந்து ஃபஸ்ட் டே தான் கொஞ்சம் இதுவாக இருக்கும், அதுக்கப்புறம் ஆக்டிவ் ஆகிடும். இது வந்து செகண்ட் பேட்ச்சு. இது வந்து 6 டேஸ் தான் ஆகுது. ஆக்சுவலாக இதுக்கும் நாங்கள் ப்ரூடிங் லைட் போட்டு தான் வச்சுருக்கோம். ஆக்சுவலாக ஒரு 3 டேஸ் லேட்டாக வாங்கணும் இந்த சிக்ஸை. அதனால் இது வந்து இன்னொரு நாள் லைட் இருக்கட்டும், ஒரு 7 டேஸு. இப்போ சம்மருன்றதால 7 டேஸ் போதும். நம்ம வந்து வின்டர் சீசனில் இருந்துச்சுன்னா 14 டேஸ் வரலையும் கூட லைட் போட்டு தான் வச்சுட்ருக்கணும் காடையை. இந்த காடை குஞ்சுங்க சாப்பிட்டுட்ருக்கு பாருங்கள். அது நாங்களே ரெடி பண்ண ஃபீடர் தான், பைப்லேயே ரெடி பண்ணோம். ஆக்சுவலாக இது வந்து கூண்டுக்கு தான் இந்த ஃபீடர் வந்து கரெக்டு. இது மாதிரி கீழே வைக்கிறதுக்கு இது கரெக்ட் இல்லை, நிறைய ஃபுட்டை வந்து வேஸ்ட் பண்ணிடும். இருந்தாலும் குட்டிங்க சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுக்காக நாங்கள் இந்த ஃபீடரில் வச்சுருக்கோம். இது வந்து ஃபீட் கால்குலேஷன்றது வந்து ரொம்ப முக்கியம் காடை வளர்ப்பு முறையில். ஃபீட் வந்து வேஸ்டேஜ் அதிகமாகி நிறைய போச்சுன்னா நமக்கு ஒரு சிக்குக்கே 5 rupees அது மாதிரி தான் லாபம் வரும். அந்த லாபத்துலேயும் நஷ்டம் வந்துடும். அதனால் இது வைக்கிறது சேஃப் கிடையாது. நாங்கள் ஈஸியாக இருக்குன்றது ஒரே ரீசனுக்காக தான் இதை வச்சுருக்கோம். தண்ணியில் பாருங்கள், இதுக்கும் கல் போட்டிருக்கேன். 7 டேஸ் முடிஞ்ச உடனே இதை நாங்கள் எடுத்துருவோம். அடுத்த பேட்ச் வந்து 3rd பேட்சை பார்க்கலாம். நம்ம 14 டேஸ்க்கு மேலே ஆன சிக்ஸை அடுத்தது பார்க்கலாம் வாங்க. இது பாருங்கள், இது 14 டேஸ் மேலே ஆகிடுச்சு. இதுக்கு நம்ம தண்ணியில் கல்லெல்லாம் போட தேவையில்ல. ஃபீடர் வச்சுருக்கோம் பாருங்கள் சைடில். அந்த ஃபீடர் வந்து ஆக்சுவலாக நாங்கள் ஃபஸ்ட்டு அதில் ஒரு ஒயிட் கலரில் இருக்குது இல்லைங்களா, அந்த கீழே அதை போடாதையே வச்சுருந்தோம். சிக்ஸுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அது உள்ளே தலையை விட்டு சாப்பிட்டா பாவம் தானே, லேட்டாக இருக்கும், லேட் ஆகும், ப்ளஸ் அதுக்கும் இப்போ இதுவாக இருக்கும் அப்படின்றதுக்காக. பட் இந்த ஒயிட் கலர் அந்த இது போடாத வச்சதால் எங்களுக்கு நிறைய ஃபீடு வந்து வேஸ்ட் ஆச்சு. நாங்கள் ஃபஸ்ட் டைம் வளர்க்கும்போது யோசித்தோம் 500 கிராம்ஸ் அது மாதிரி ஆயிடுச்சு சிக்ஸ்க்கு. என்னடா நமக்கு 500 கிராம்ஸ் மேலே இதுவாகுதே ஒரு சிக்குக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் யோசித்தோம், அந்த ஒயிட் கலர் இதை போடாதால் இந்த சிக்ஸ் வந்து இந்த ஃபுட்டை வந்து வேஸ்ட் பண்ணுது அப்படின்ட்டு. அதனால் நாங்கள் இப்போல்லாம் இந்த கீழே இருக்கிற அந்த இது மாதிரி இருக்குது இல்லைங்களா, கூடு கூட அதை போட்டு தான் வைக்கிறது. காடைக்கு வந்து தண்ணி எப்பயுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். சம்மர் சீசன் இல்லைங்களா, தண்ணி இல்லைன்னா பாவம் அதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து ட்ரிங்கரில் வந்து இப்போ 206 வைக்கிறோன்னா ஒரு 2 ட்ரிங்கர் வச்சிடணும். அதுவும் வந்து மார்னிங் ஒரு முறை, ஈவினிங் ஒரு முறை தண்ணியை வந்து ஃபில் பண்ணி வச்சிடணும். கீழே வந்து நெல் பதர் போட்டு வைக்கிறோம். அது எதுக்காகனா காடையோட எச்சம்லாம் வந்து பதர் போட்டால் கொஞ்சம் ஈஸியாக ட்ரை ஆகிடும். நம்ம அப்படியே தரையில் விட்டோம்னா அந்த எச்சத்தோடு அப்படியே ஈரமாகவே இருந்துச்சுன்னா காடை வந்து சிக்காயிடும். காடைக்கு வந்து யூஸ்வலாக நோயே வராது, அதுக்கு நோயே கிடையாது. அதுக்கு இம்யூனிட்டி அதிகம். அப்படி அது எதாவது சிக்காகுதுன்னா அதுக்கு நம்ம தான் காரணம். நம்ம வந்து க்ளீனாக வச்சுக்கல, இப்போ வந்து தண்ணியை வந்து நம்ம ஒழுங்காக வாஷ் பண்ணாத சும்மா அப்படியே பிடிச்சி வச்சிட்டோம்னா ஒழுங்காக பதர் வந்து நம்ம அப்பப்போ சேஞ்ச் பண்ணோம். ஒரு 14 டேஸ் ஒன்ஸ், ஃபஸ்ட்டு ஒரு 14 டேஸ்க்கு ஒரு இதுலேயும் அடுத்த 14 டேஸ்க்கு ஒரு முறையும் 2 முறை அந்த மாதிரி ஒரு பேட்சுக்கு வந்து நம்ம 2 முறை சேஞ்ச் பண்ணிடணும். அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணி அது மாதிரி க்ளீனாக வச்சுக்கிட்டா அதுக்கு எந்த டிசீஸுமே வராது. அப்படி எதாவது குயில் சிக்காச்சுனாலும் அதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது. நான் அது ஆல்ரெடி சிக்குயில் ட்ரீட்மெண்ட்டுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் லிங்க்கை. யாருக்கா தேவைப்பட்டால் போய் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம 4th பேட்சை பார்க்கலாம். இது வந்து 21 டேஸ் ஆன காடை. இது வந்து 24th டேலேருந்து 28 டேஸ்க்குள்ளே நம்ம சேல் பண்ணிடணும். நம்ம ஆக்சுவலாக வந்து காடையை வந்து நம்ம வாங்கும்போதே கால்குலேட் பண்ணி தான் வாங்கணும். அதுக்காக தான் நம்ம வந்து 4 பேட்ச் வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு 1 வீக்கு, 2nd வீக்கு, 3rd வீக்கு, 4th வீக்குன்னு. 4th வீக் எண்ட் ஆகும்போது காடை வந்து சேலுக்கு போயிடணும். அப்போ தான் வந்து நம்ம காடை வளர்க்குறதுல லாபம் பார்க்க முடியும். இல்லைனா நமக்கு லாபத்தில் நஷ்டம்தான். ஒரு நாள் நமக்கு எக்ஸ்ட்ரா ஆச்சுனாலும் நமக்கு வந்து லாபத்தில் நஷ்டம்தான் வரும். ஃபீடு வந்து ஒரு காடைக்கு 400 கிராம்ஸ்லேருந்து 450 கிராம்ஸ் அதுக்குள்ளே வந்து நம்ம அந்த காடையை சேல் பண்ணிடணும். இதை எப்படி பிரித்து கொடுக்குறது அப்படின்னா 1 to 7 டேஸில் வந்து ஒரு காடை 50 கிராம்ஸ் எடுத்துக்கும். 7 to 14 டேஸில் 100 கிராம்ஸு, 14 to 21 டேஸில் வந்து ஒரு 150 கிராம்ஸ் அது மாதிரி சாப்பிடும். 21லேருந்து 28 டேஸ்க்குள்ளே
150 கிராம்ஸ் வந்து செலவாகிறதுக்குள்ளே நம்ம அதை சேல் பண்ணிடணும். அப்போ தான் வந்து 400லேருந்து 450 கிராம்ஸ்க்குள்ளே நம்ம வந்து காடையை சேல் பண்ணால் தான் நமக்கு வந்து லாபம் கிடைக்கும். இதான் ஃபீடோட கால்குலேஷன். காடைக்கு வாங்கும்போதே நம்ம வந்து கால்குலேட் பண்ணி தான் வாங்கணும். இப்போ நம்ம மண்டேயில் சிக்கு வாங்குறோன்னா அடுத்த 4வது மண்டே வரத்துக்குள்ளே இந்த காடை எல்லாத்தையும் சேல் பண்ணி முடிச்சிடணும். அப்போ தான் வந்து நம்ம காடையில் லாபம் பார்க்க முடியும். இப்போ இது வந்து 21 டேஸ்லேருந்து 28 டேஸ்க்குள்ளே இருக்கிற சிக்ஸு. இதுக்கு நாங்கள் வந்து இந்த 4th வீக் வந்து 150 கிராம் சாப்பிடும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. நாங்கள் என்ன பண்ணுவோன்னா 150, இது வந்து 200 சிக்ஸ் இருக்குது. 150 × 200 மொத்தம் 30 கிலோ ஆகுது. இந்த 30 கிலோ வந்து தனியாக எடை போட்டு இந்த காடை இருக்கிற ரூம் பக்கத்துலேயே வச்சுருவோம். அந்த 30 கிலோ காலி ஆகிறதுக்குள்ளே இதை சேல் பண்ணிடணும். அப்படி கால்குலேட் பண்ணி தான் நாங்கள் வந்து இந்த காடையை வந்து வளர்த்துட்டு வரோம். அந்த மாதிரி கால்குலேட் பண்ணி வளர்த்தா தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறவங்களும் வந்து நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். இதை எல்லோரும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவில் ஃபீடிங் கால்குலேஷனோடு போட்டிருக்கேன். இது வரைக்கும் நம்ம கறிக்கடைக்கான காடையை எப்படி வளர்க்குறது, எப்படி 4 வீக்ஸ்க்குள்ளே கறிக்கடைக்கு அனுப்புறதுன்றதை பார்த்தோம். இப்போ வந்து நம்ம தாய் காடையும் வச்சுருக்கோம், அதை பார்க்கலாம் வாங்க. இதுதான் எங்கள் தாய் காடை. இது பாருங்கள், தண்ணி வந்து காலி ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ தான் நான் ஃபில் பண்ணி வச்சேன். எப்படி போட்டிட்டு சாப்பிடுது பாருங்கள். சம்மர் இல்லைங்களா, அதனால தான் நம்ம சம்மரில் வந்து தண்ணியை அப்பப்போ பார்த்து ஃபில் பண்ணி வச்சிடணும். மொத்தம் 80 காடை இருக்குது இதில். தாய் காடையை எப்படி நம்ம பீக்கிறது அப்படின்னா 3:1 விடணும். ஏன்னா இப்போ வந்து ஆச்சிங்க்கு எக்கு யூஸ் பண்ணணும் நம்ம, அதுக்காக தான். இப்போ ஆச்சிங்க்கு இல்லை சேலுக்குன்னா நம்ம 5க்கு 1 கூட விடலாம். இது ஆச்சிங் பர்பஸ்க்காக தாய் காடை வச்சிட்ருக்கிறதால நம்ம வந்து 3:1 தான் விடணும். இதில் மொத்தம் 80 காடையில் 60 பெண் காடையும் 20 ஆண் காடையும் இருக்குது. இந்த 60 தாய் காடையில் ஆவரேஜாக 45லேருந்து 50 எக்ஸ் எங்களுக்கு டெய்லியும் கிடைக்குது. அந்த எக்ஸை வந்து நாங்கள் கலெக்ட் பண்ணி இன்குபேட்டர் நாங்களே வச்சிட்ருக்கோம். சின்ன லெவலில் தான் வச்சுட்ருக்கோம். இப்போதைக்கு தெர்மோகோலில் பண்ண இன்குபேட்டர் ஒரு 3 வச்சுருக்கோம். அதில் வச்சு ஆச் பண்ணி சிக்காக்கி நாங்களே எங்களோட ஃபார்மில் அதை வந்து வளர்த்து நம்ம கறிக்கடைக்கு கொடுத்துருவோம். இப்போ இன்குபேட்டர் நம்மக்கிட்ட இல்லை, காடை வளர்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணுறவங்க யார்கிட்டையும் இன்குபேட்டர்லாம் இருக்காது. நிறைய இடத்துல வந்து சிக் சேல் பண்ணுறாங்க, அங்கே வாங்கி வளர்த்துக்கலாம். நம்ம ஒரு சிக் வந்து 7 rupees அது மாதிரின்னு சேல் பண்ணுறாங்க. அந்த வாங்கி நம்ம ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணும்போது வளர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்மளே ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டு இந்த மாதிரி இன்குபேட்டர் ரெடி பண்ணி நம்ம ஃபார்மை டெவலப் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் எங்களோட காடை ஃபார்மு. சின்ன லெவலில் தான் பண்ணிகிட்ருக்கோம். மெயினாக ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணுறவங்க சம்மரில் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. சம்மரில் வந்து காடை சேல்ஸே இருக்காது அவ்வளோவா. ஏன்னா ஈட்டுன்னு நிறைய யாருமே வாங்க மாட்டாங்க. அதனால் கறிக்கடையிலே சேல் கம்மியாக தான் இருக்கும். மற்றபடி ஸ்டார்ட் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா சின்ன லெவலில் கொஞ்சமாக வாங்கி ஸ்டார்ட் பண்ணுங்கள். காடை வளர்ப்பு முறையில் எதாவது டவுட்டுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். தேங்க்யூ.